ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான காரசாரமான மசால் பஜ்ஜி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து 1 கப் அரிசி மாவு, கடலை மாவு 1 கப்பு, மைதா மாவு 2 ஸ்பூனு, கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூனு, இட்லி மாவு 2 ஸ்பூன் ஊற்றிக்கிங்க. அதுக்கு மசால் வந்து வரமிளகாத்தூள், கரம் மசாலா, கறி மசாலா, கொஞ்சோண்டு சாம்பார் பொடி, உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி இல்லாமல் வந்து நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. அப்புறம் உப்பு போட்டு நல்லா கரைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் நல்லா அதையும் போட்டு நல்லா மாவு கட்டி இல்லாமல் வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாட்டம் கரைச்சிடாதீங்க. இந்த அளவுக்கு கரெக்டாக ஒரு தோசை ஊற்றுற பதத்துக்கு, தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. இப்போ வந்து அதுக்கு ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா தோல் சீவி எடுத்துக்கோங்க. தோல் சீவிட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த சீவரத்தில் வச்சு சீவிக்கலாம். நல்லா மெலிசாக பாருங்கள், இதில் சீவினோன்னா நல்லா மெலிசாக வரும். நல்லா மெலிசாக வந்ததுக்கப்புறம் இதை எடுத்து நல்லா இந்த மாதிரி சீவி பாருங்கள், எவ்வளோ மெலிசாக சீவி வச்சுருக்கோம். கண்ணாடி மாதிரி எல்லாத்தையும் இந்த மாதிரி சீவணுன்னா ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தான் சீவணும். இப்போ இதை வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றி அதில் உப்பு போட்டு நல்லா இதை அலசி எடுத்துக்கலாம். இதில் இருக்க அந்த வாயு கேஸ்லாம் வந்து போகும். அதனால் வந்து இது பாருங்கள், நல்லா இந்த உருளைக்கிழங்குல அழுக்கெலாம் இருக்கும் பார்த்திங்களா, கலர் மாறாமல் இருக்கும். இந்த மாதிரி உப்பு தண்ணியில் அலசி வச்சுட்டோம் அப்படின்னா கலர் மாறாமல் இருக்கும். எடுத்து நல்லா இது மாதிரி ஃபுல்லாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம மாவு கரைச்சோம் இல்லைங்களா, இப்போ எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதை நல்லா அந்த மாவில் நல்லா 2 பக்கம் திருப்பி போட்டு பாருங்கள், மாவு கரைச்சி வச்சுட்டோம். கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ மாவில் வந்து எண்ணெய் காஞ்சதையும் 2 பக்கம் நல்லா திருப்பி போட்டு எடுத்து போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்டால் நல்லா சூப்பராக பஜ்ஜி பாருங்கள் உப்பி வரும். மாவு இந்தளவுக்கு நல்லா கரைச்சி அதில் நினச்சி போட்டோம் அப்படின்னா பஜ்ஜி பாருங்கள் நல்லா சூப்பராக உப்பி வரும். இன்னும் கூட கெட்டியாக வேணும்னா, மாவு நிறைய வச்சு சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா வந்து நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் இட்லி மாவு மாதிரி கொஞ்சம் நல்லா கெட்டியாக கரைச்சி விட்டுக்கலாம். எங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் வந்து நாங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டோம். இதிலே வந்து கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்குங்க. நான் ஜீரகம் சொல்ல மறந்துட்டேன். ஜீரக பொடியாக இருந்தது, நான் பொடி போட்டுக்கிட்டேன். நல்லா பாருங்கள் பஜ்ஜி அந்தளவுக்கு நல்லா சவுந்து வந்துருச்சு அப்படின்னு. நல்லா கிறிஸ்பியாக வெந்து எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். டீ கடையில் எப்படி பஜ்ஜி வாங்கி சாப்பிடுவோமோ அந்த டேஸ்ட்டில் இருக்கும். டீ கடையில் வந்து மாவு நல்லா கெட்டியாக பிசைஞ்சு மாவு வச்சு போடுவாங்க. பஜ்ஜி நல்லா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம வீட்லேயும் பொரிச்சாச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செய்யலாம். நல்லா மழை பெய்கிறப்ப சுட சுட செஞ்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு வந்து நல்லா இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக மைதா மாவு, கடல மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, இட்லி மாவு கொஞ்சம் ஊற்றிக்கிட்டிங்கன்னா அந்த பஜ்ஜியோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். இதில் வந்து நம்ம பேக்கிங் சோடாலாம் எதுவுமே யூஸ் பண்ணல. நம்ம இந்த மாவு மட்டும்தான் போட்டு செஞ்சுருக்கோம். இதுக்கே பாருங்கள் பஜ்ஜி நல்லா எவ்வளோ சூப்பராக உப்பி வந்திருக்கு அப்படின்னு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.